Hi friends, welcome to Chittukuruvi Kitchen. Today's special என்னன்னு பார்க்கலாம். உளுத்தங்களி கலர் போறேங்க இன்னைக்கு. அதுக்கு தேவையானது கருப்பு உளுந்து ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன். கருப்பட்டி ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் அரை கிண்ணம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம கருப்பு உளுந்து எடுத்து வறுத்துக்கலாம். அடுப்பு நம்ம சிம்லயே வச்சுக்கலாங்க. கருக விடக்கூடாதுங்க. அடுப்பு நல்லா சிம்லியாக இருக்கட்டும். நல்லா வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுக்கணுங்க. ரொம்ப கருக விடாமல் பார்த்துக்கணும். கருகுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் ஆயிடுச்சு, எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கருப்பட்டி எடுத்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கருப்பட்டி போட்டு தண்ணி அரை டம்ளர் ஊற்றிக்கலாங்க. கொதிக்க விட்டால் போதும், கம்பி பதம் வேண்டியதில்லை, பதமெல்லாம் வேணாம். இந்த கருப்பட்டி கரையிற வரைக்கும் விட்டோம்னா போதும். பாருங்கள், கருப்பட்டி நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம உளுந்து போட்டுக்கலாம். அதில் கட்டி விடாமல் கலரணுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கணும், அது கவனமாக பார்த்துக்கோங்க. உளுந்து போட்டலாம். அப்படியே கட்டி விடாமல் மெதுவாக கலரிக்கணும். கட்டி விடாது. நல்லா இந்த மாதிரி கலர் விட்டோம்னா கட்டி விடாது. இப்போ என் நல்லெண்ணெய் வந்து 4 போர்ஷனாக பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கட்டி வரல, நல்லா வந்திருக்கு. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரேடியாக ஊற்றக்கூடாதுங்க, திரண்டு வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். உளுந்து அதில் பாதி வறுபட்டதுனால இதில் கொஞ்சம் வெந்தால் போதும். மீதி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே அடுப்பு சிம்லேயே எடுத்து கிளறிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் விட்டாலும் பற்றிக்கும், அதனால் கிளறிட்டே இருங்க. ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். அப்போது ஏலக்காய் பவுட்ரு போட்டோன்னா இந்த உளுந்தோட வாடை இருக்காது, குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நல்லா திரண்டு நிற்கிது. யூட்ரஸ்க்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லது. பாருங்கள், களி நல்லா திரண்டு வந்துருச்சு. பாருங்கள், களி நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, இடுப்பு வலிக்கு நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தங்களி டேஸ்ட்டே இருக்காது, கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.